Welcome to Gate Zone. We are the ISRO aspirants. Now we are going to see about the some important topics that is ISRO previous year question on machining and machine tool operations. First one, grinding speed. ஓகே கிரைண்டிங் ஸ்பீடுன்னு என்ன சொல்ல வராங்கன்னா கிரைண்டிங் ஸ்பீட் ப்ராப்ளம் கொடுத்து ஃபைன் த கிரைண்டிங் ஸ்பீடுன்னு கேட்பாங்க. ஸோ ஃபைன் த கிரைண்டிங் ஸ்பீடுங்கும் போது ஸ்பீட் v is equal to pi dn by 60 into 1000 இதுதான் வந்து என்ன சொல்ல வராங்கன்னா கிரைண்டிங் ஸ்பீட். ஸோ இது வந்து ப்ராப்ளம்ஸில் மோஸ்ட்டாக கேட்பாங்க. ஸோ கிரைண்டிங் ஸ்பீட் அப்படின்னா pi dn divided by 60 into 1000 அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் ஸ்பீட் ஆஃப் லெட் ஸ்க்ரூ. ஸோ ஸ்பீட் ஆஃப் லெட் ஸ்க்ரூ கேல்குலேட் பண்ண சொல்லுவாங்க. ஸோ கிவன் டேட்டா வந்து ஸ்பிண்டில் ஸ்பீட், த்ரெட் பிச், அப்புறம் இது வந்து ஸ்க்ரூ பிச். ஸோ ஸ்பிண்டில் ஸ்பீட், ஸ்க்ரூ பிச், அப்புறம் த்ரெட் பிச் எல்லாமே கொடுத்துருவாங்க. ஸ்பீட் ஆஃப் லெட் ஸ்க்ரூ கேல்குலேட் பண்ணால் எப்படி கேல்குலேட் பண்ணால் ஸ்பிண்டில் ஸ்பீட் டிவைடட் பை பிச் இன்ட்டு த்ரெட் பிச்சோட இன்ட்டு பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்னா ஸ்பீட் ஆஃப் லெட் ஸ்க்ரூ கிடைக்கும். நெக்ஸ்ட் டேபிள் ஸ்பீட். ஸோ டேபிள் ஸ்பீடில் வந்து ஃபீட் ரேட் கேட்பாங்க. ஸோ டேபிள் ஸ்பீடில் ஃபைன் த ஃபீட் ரேட் அப்படிங்கும் போது இதுதான் ஃபீட் ரேட் எஃப்டி இன்ட்டு இசட் இன்ட்டு என். எஃப்டிங்கிறது என்னன்னா ஃபீட் பர் டூத், ஒரு டூத்துக்கு கொடுக்குற ஃபீடு, அது கூட எவ்வளோ டீத் இருக்குது அது கூட இன்ட்டு பண்ணணும். ஸோ இது வந்து ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஒரு டூத்துக்காக எவ்வளோ ஃபீட் கொடுக்குறோம் இன்ட்டு நம்பர் ஆஃப் டீத் எவ்வளோ, அப்புறம் ஸ்பீட் அதுக்கேற்ற மாதிரி ஸ்பீடு. ஸோ இது வந்து இது மனப்பாடு பண்ண தேவையில்ல, ஈஸியாக நான் ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ டேபிள் ஸ்பீட்னாலே நம்ம ஃபீட் ரேட் ஞாபகம் வச்சுக்கணும். ஃபீட் ரேட் என்னன்னா ஒரு டூத்துக்கான ஃபீட் பர் டூத் இன்ட்டு எவ்வளோ டூத் இருக்குது நம்பர் ஆஃப் டீத் இன்ட்டு மொத்த ஸ்பீட் எவ்வளோ டோட்டல் ஸ்பீட், அதான் எஃப்டி இன்ட்டு இசட் இன்ட்டு என். நெக்ஸ்ட் மெஷினிங் டூல்ஸ். ஸோ மெஷினிங் டூல்ஸில் போரிங் மிஷின் சொல்லி என்னென்னு கேட்டிருக்காங்க. ஸோ போரிங் மிஷின்ஸில் வெர்டிக்கல் மில்லிங் மிஷின் இருக்கும், லேத் இருக்கும், ட்ரில்லிங் மிஷின்ஸ் இருக்கும். அந்த போரிங் ஆப்ரேஷனுக்கான மெஷினிங் டூல்ஸில் கேட்டிருக்காங்க வெர்டிக்கல் மில்லிங் மிஷின், ட்ரில்லிங் மிஷின் அண்ட் லேத். நெக்ஸ்ட் ஜாப் ரெசிப்ரோகேட்ஸ். எந்த மிஷினில் ஜாப் ரெசிப்ரோகேட் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது வந்து ஷேப்பர் மிஷின். இன் ஷேப்பர் மிஷின் இந்த ஜாப் ரெசிப்ரோகேட் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கட்டிங் ஸ்பீட் வந்து மேக்ஸிமமாக இருந்தால் இன் ஷேப்பர் மிஷினில் என்ன கேட்டிருக்காங்கன்னா கட்டிங் ஸ்பீட் எங்கே மேக்ஸிமமாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஷேப்பர் ஸ்பீடில் வந்து கட்டிங் ஸ்பீட் எங்கே மேக்ஸிமமாக இருக்கும்னா மிட் ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்ல வராங்க. இந்த டயக்ராமில் இந்த மேலே ஃபார்வர்டு கர்வ் வந்து கட்டிங் ஸ்பீடை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த பேக் கீழே வர கர்வ் வந்து ரிட்டன் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படி போய் இப்படி வருது. ஸோ இதில் எங்கே மேக்ஸிமமாக இருக்கும், கட்டிங் ஸ்பீட் எங்கே மேக்ஸிமமாக இருக்கும்னா மிட் ஸ்ட்ரோக்கில் தான் இருக்கும். ஃபார்வர்ட்லையும் சரி மேக்ஸிமம்லையும் சரி மிட் ஸ்ட்ரோக்கில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல வராங்க. ஸோ இது எங்கே நடக்கும்னா ஷேப்பர் மிஷினில் கட்டிங் ஸ்பீட் மேக்ஸிமம் அட் மிட் ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்ல வராங்க. இதே ஹைட்ராலிக் ஷேப்பர் எடுக்கும்போது மிட் ஸ்ட்ரோக்கில் மேக்ஸிமம், ஏன்னா ஷேப்பர்னாலே நம்ம மேக்ஸிமம் படிச்சிருப்போம். ஸோ ஹைட்ராலிக்கும் போது மேக்ஸிமம் இருக்காது. ஹைட்ராலிக்கில் என்னவாக இருக்கும்னா கான்ஸ்டண்ட்டாக இருக்கும். இந்த கான்ஸ்டன்ட் த்ரூ ஆஃப் த ஸ்ட்ரோக் வந்து என்னவாக இருக்கும்னா ஸ்பீடு வந்து அந்த கட்டிங் ஸ்பீடு வந்து கான்ஸ்டண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்ல வராங்க. நெக்ஸ்ட் கோல்ட் ரோலிங். ஓகே, கோல்ட் ரோலிங் என்ன கேட்குறாங்கன்னா ஸ்ட்ராங்கஸ்ட் காம்பனன்ட்ஸ் ஆர் ப்ரொடியூஸ்டு பை அப்படின்னு கேட்குறாங்க. ஸ்ட்ராங்கஸ்ட் காம்பனன்ட்ஸ் ஆர் எதில் ப்ரொடியூஸ் பண்ணுவாங்கன்னா இந்த ஆப்ரேஷன் கோல்ட் ரோலிங் ஆப்ரேஷனில் ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்ல வராங்க. நெக்ஸ்ட் வந்து யூஎம்எம் யூனிவர்சல் மில்லிங் மிஷின். ஸோ யூனிவர்சல் மில்லிங் மிஷினோட இது கொடுத்துருக்காங்க. என்ன கேட்குறாங்கன்னா இன்டர்னல் அண்ட் எக்ஸ்டர்னல் த்ரெட்ஸ் ஆன் டேப்பர்ட் சர்ஃபேஸ் இஸ் ப்ரொடியூஸ்டு பை எந்த மிஷின் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இன்டர்னலாலும் சரி எக்ஸ்டர்னலாலும் சரி இன்டர்னல் அண்ட் எக்ஸ்டர்னல் த்ரெட்ஸ் ஆன் டேப்பர்ட் சர்ஃபேஸ் வந்து யூனிவர்சல் மில்லிங் மிஷின் மூலமாக நான் ப்ரொடியூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்ல வராங்க. நெக்ஸ்ட் மார்ஜின் வியர். ஸோ மார்ஜின் வியர் அப்புறம் கிரேட்டர் வியர் இதெல்லாம் எங்கே வரும் அப்படின்னு கேட்குறாங்கன்னா மார்ஜின் வியர் இன் ட்ரில். இது எதனால வருதுன்னா டியூ டு தெர்மல் சாஃப்ட்னிங், ஹீட் பண்ணுறதுனால ஆகிற வியர் தான் மார்ஜின் வியர். அதுதான் என்ன சொல்லுவாங்க தெர்மல் சாஃப்ட்னிங் அப்படின்னு சொல்லுவாங்க. மார்ஜின் வியர் இன் ட்ரில் இஸ் டியூ டு தெர்மல் சாஃப்ட்னிங். ஸோ இந்த ஹீட் ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ வியர் வந்து ஹீட்னால வருது. ஸோ ஹீட்னாலே தெர்மல், ஸோ தெர்மல் சாஃப்ட்னிங். நெக்ஸ்ட் சாஃப்டஸ்ட் பாண்ட். எது வந்து ரொம்ப சாஃப்டஸ்ட் பாண்ட் அப்படின்னு கேட்குறாங்க. அது வந்து சிலிகேட் பாண்ட் அப்படின்னு நான் வச்சுக்கணும். ஸோ S4S ஞாபகம் வச்சுக்கலாம். சாஃப்ட் சிலி அப்படின்னு நான் வச்சுக்கலாம். சாஃப்ட் சிலிகேட் பாண்ட். ஸோ இது சாஃப்ட் சிலிகேட் பாண்டில் என்ன இருக்குன்னா சோடியம் சிலிகேட் ப்ரெசன்ஸ் ஆயிருக்கும். இது ஏன் சாஃப்டஸ்ட் பாண்ட் அப்படின்னு சொல்ல வராங்கன்னா இங்கே ஹீட் ஜென்ரேஷன் ரொம்ப கம்மியாக இருக்கும், அதனால வந்து சாஃப்டஸ்ட் பாண்ட் அப்படின்னு சொல்ல வராங்க. நெக்ஸ்ட் ஸ்பெசிஃபிகேஷன் ஆஃப் கிரைண்டிங் வீல். ஸோ கிரைண்டிங் வீலோட ஸ்பெசிஃபிகேஷன் பார்க்கலாம். ஸோ இது வந்து ஒரு ஸ்பெசிஃபிகேஷன் இது கொடுத்துருக்காங்க, ஸ்ட்ரக்சர் கொடுத்துருக்காங்க. எப்போவுமே நம்ம கிரைண்டிங் வீலோட ஸ்பெசிஃபிகேஷனில் ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட் வந்து நம்ம மேனுஃபேக்சர் கோடாக இருக்கும். ஸோ அதை வந்து ப்ரிஃபிக்ஸ் அண்ட் சஃபிக்ஸ்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட் இருக்கிற லெட்டர்ஸ் வந்து ப்ரிஃபிக்ஸ், அப்புறம் செகண்ட் லாஸ்ட்டாக இருக்கிற நம்பர்ஸ் வந்து சஃபிக்ஸ்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம வந்து எப்போவுமே கிரைண்டிங் வீல் ஸ்பெசிஃபிகேஷன் பார்க்கும்போது ஆல்ஃபபெட்டு அப்புறம் நம்பர், அப்புறம் ஆல்ஃபபெட் நம்பர் ஆல்ஃபபெட் இப்படி தான் ஸ்டார்ட் ஆகும். ஸோ ஆல்ஃபபெட் டு நம்பர் இப்படி போகும். ஸோ ஆல்ஃபபெட் நம்பர் ஆல்ஃபபெட் போது ஃபர்ஸ்ட் ஆல்ஃபபெட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா A ஃபார் அப்ரசிவ் டைப் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ரசிவ்க்கு அடுத்தது வர நம்பர் வந்து கிரைன் சைஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அப்ரசிவ்க்குள்ளே இருக்கிற கிரைன் சைஸை வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. அடுத்த இருக்கிற வர ஆல்ஃபபெட் வந்து கிரேட் ஹார்ட்னஸ், ஏன்னா கிரைன் சைஸ் வரும்போது அதோட ஹார்ட்னஸ் மென்ஷன் பண்ணுவோம். ஸோ கிரேட் ஹார்ட்னஸ். அடுத்து இருக்கிற நம்பர் என்ன சொல்ல வராங்கன்னா வீல் ஸ்ட்ரக்சர். இது கிரைண்டிங் வீல், ஏன்னா கிரைண்டிங் வீல் தான் யூஸ் பண்ணுறோம். அது வீல் ஸ்ட்ரக்சர். அடுத்தது வந்து வீல் ஸ்ட்ரக்சர் போகும். அடுத்த ஆல்ஃபபெட் வந்து பாண்ட் டைப் அப்படின்னு சொல்ல வராங்க. நம்ம இங்கே பார்த்தோம் சிலிகேட் பாண்ட், அந்த மாதிரி என்ன டைப் ஆஃப் பாண்ட் வந்து அப்ரசிவ் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது பாண்ட் டைப் அப்படின்னு சொல்ல வராங்க. ஸோ அப்ரசிவ் டைப்பு, கிரெயின் சைஸு, ஹார்ட்னஸ், கிரேட் ஹார்ட்னஸ், அடுத்தது ஸ்ட்ரக்சர், வீலோட ஸ்ட்ரக்சரு, அடுத்தது வந்து பாண்ட் டைப். ஸோ இந்த ஆல்ஃபபெட் மட்டும் நம்ம பார்த்தோன்னா அப்ரசிவ் டைப் கேட்டிருப்பாங்க, கிரேட் ஹார்ட்னஸ் கேட்டிருப்பாங்க, பாண்ட் டைப் கேட்டிருப்பாங்க. ஸோ இது ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட் வந்து அப்ரசிவ், இது பாண்ட் அப்படின்னு நான் வச்சுக்கலாம்.
அப்ரசிவ் டைப் அண்ட் பாண்ட் டைப். நடுவில் இருக்கிறது கிரேட் ஹார்ட்னஸ் வச்சுக்கலாம். ஸோ இந்த 2 நம்பர் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஒன்று கிரைண்டிங் வீல் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, இன்னொன்று வந்து கிரைன் சைஸ் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஈஸியாக நான் வச்சுக்கலாம். நடுவில் இருந்து 2 நம்பர் வந்து கிரைண்டிங் சைஸ், இது வந்து கிரைண்டிங் சைஸ் ஆர் கிரிட் சைஸ்ன்னு சொல்லுவாங்க, இது வந்து வீல் ஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதே ஸ்பெசிஃபிகேஷன் ஆஃப் கிரைண்டிங் வீல் அதர் டேர்ம்ஸை கொடுத்துருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்களா, இதுலேயும் நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு நடுவில் இருக்கிற ஆல்ஃபபெட் மட்டும் எடுத்துக்கலாம், 2 சைடில் நம்பர்ஸ் வருது. ஸோ நடுவில் இருக்கிற ஆல்ஃபபெட் வந்து நான் ஆல்ரெடி சொன்னேன் கிரேடுன்னு சொல்லி. ஸோ டைப் ஆஃப் கிரேட். இந்த பக்கம் இருக்கிற நம்பர் நான் சொல்லியிருந்தேன் அப்ரசிவ் கிரெயின் சைஸ்ன்னு சொல்லி. ஸோ ஒரு கிரேடுனா இது கிரெயின் சைஸாக இருக்கும், இது வந்து வீல் ஸ்ட்ரக்சர்னா இப்போ டைப் ஆஃப் ஸ்ட்ரக்சராக இருக்கும். அப்போ இது வந்து ஸ்ட்ரக்சரு, இது வந்து கிரெயின் சைஸ். நடுவில் இருக்கிறது வந்து கிரேடோட டைப். ஸோ இது 2 என்னவாக இருக்கும்னா, இது அப்ரசிவ் டைப்பாக இருக்கும், இது வந்து பாண்ட், முன்னாடியே சொன்ன பாண்ட் டைப். ஸோ அப்ரசிவ் டைப்பாக இருக்கும், இது பாண்ட் டைப். ஸோ நம்ம மிஷினிங்லேயே வந்து அப்ரசிவில் வந்து அப்ரசிவ் வரும், பாண்ட் வரும். ஸோ அப்ரசிவ் பாண்ட் வந்து ஆல்ஃபபெட்டாக வரும், நடுவில் இருக்கிற ஆல்ஃபபெட் கிரேட் வரும். ஸோ கிரேடுக்கு அந்த பக்கம் இருக்கிற வந்து கிரைன் சைஸ் வரும், இன்னொன்று வந்து ஸ்ட்ரக்சர் வரும் அப்படின்னு ஈஸியாக நான் வச்சுக்கலாம். அடுத்தது என்னென்னா கியர் ஹாபிங். கியர் ஹாபிங் வந்து ஏன் கியர் ஹாபிங் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு 4 காரணம் கொடுத்துருக்காங்க. மோர் அக்யூரேட் கியர்ஸ் ஆர் ப்ரொடியூஸ்ட் இன் கியர் ஹாபிங் அப்படின்னு சொல்லுறாங்க. ஏன் அப்படின்னா மோர் அக்யூரேட் மோர் ஃபாஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. எதனாலனா அங்கே கண்டினியூஸ் இண்டெக்ஸிங் ஆப்ரேஷன் நடக்கும். ஸோ கண்டினியூஸாக இருக்கிறதுனால மில்லிங் மிஷின் கம்பேர் பண்ணுறாங்க. ஸோ கண்டினியூஸ் இண்டெக்ஸிங் ஆப்ரேஷன் தேன் மில்லிங் மிஷின்னால அக்யூரேட்டாக இருக்கும், ஃபாஸ்ட்டாகவும் இருக்கும் சொல்ல வராங்க. இது வந்து ஜெனரேட்டிங் ப்ராசஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. தேங்க்யூ.